வெல்கம் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் வறுக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஐயா என்ன ஊற்றுறதை காட்டிக்கிட்டு இருக்கோம். மாதேஷ் ஃபஸ்ட்டு ஒரு பையன் வந்தாலும் அங்கே நிற்கிறான் போடுறான் பாருங்க. ஏய் நில்றா மாதேஷ், திரும்ப மாட்டேன். ஏய் திரும்பினா சரி திரும்ப மாட்டேன், திரும்பிட்டான். இப்போ எண்ணெய் சூடானோடனே மீனை போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வறுக்க போகிற மீன். சும்மா செமையாக கலராக இருக்கும். மீன் போட்டாச்சு. மீன் வெந்துக்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணுற மாதேஷு? ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறியா? பரட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பரட்டி போடுறோம். செம்மையாக இருக்குது, வாசம் அடிக்குது. மீன் வெந்துக்கிட்டு இருக்கு. மீன் எடுத்தாச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறோம். டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறோம். யார் தெரியுமா? நம்ம மாதேஷ் தான். என்ன ஊற்றிக்கலாம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.